ஒரே ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, காலையில் நம்ம பல்ல விளக்குறோமோ தேய்க்கிறோமோ இல்லையோ, செல்லை தேய்ச்சி மெசேஜ் பார்க்காம நம்மளால் தூக்கமே வராது. இன்றைக்கி நம்மளை போட்டு பாடாப்படுத்துகிற 2 விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு செல்லு அது பார்க்கலை அல்லது பக்கத்தில் இல்லை அப்படின்னா நம்மளுக்கு சாப்பாடுலேருந்து உடம்புலேருந்து ஏதோ செய்கிற மாதிரி ஆகிடும். இந்த செல்லு நம்மளை என்ன பாடுபடுத்துது அப்படின்றதுக்காக ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லலாம்னு நினைக்கிறேன். தயவு செய்து இது உங்கள் குழந்தைகளுக்கு ஒரு மெசேஜாக எடுத்துக்கங்க. எட்வர்டு டி போனோ அப்படின்ற அறிஞர் 6 சிந்தனைக்குள்ளாக்கல் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். இங்கே கலர்ஸ் சொன்னாங்க குழந்தைங்க, 3 கலர், வெள்ளை, அதே மாதிரி கருப்பு, மஞ்சள், 3 டான்ஸ் பார்த்தீங்க. 6 குள்ளா சிந்தனைகளில் ஒவ்வொன்றையும் நான் சொல்லிடுறேன் சின்ன விஷயமா, அதை கேட்டுக்கங்க. 6 குள்ளா சிந்தனைகளில் முதல்ல வெள்ளைக்குள்ளா சிந்தனை. இந்த சிந்தனைகள்லாம் எதுக்காக சொல்ல வரேன்னு கடைசி அவங்களுக்கு மெசேஜ் சொல்லிடுறேன். 6 சிந்தனையில் முதல் சிந்தனை வெள்ளைக்குள்ளா சிந்தனை. அதாவது ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஆசிரமத்துக்கு சர் ஜெகதீஷ் சந்திரபோஸ் அப்படின்றவரும் அறிவியல் அறிஞர், ஆச்சாரிய வினோபாவே அப்படின்னு சொல்லக்கூடிய ஆன்மீகவாதி 2 பேரும் போய் நிற்கிறாங்க. அப்போ ராமகிருஷ்ண பரமஹம்சர் என்ன சொல்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அமுது படைக்கணும் இறைவனுக்கு, 10,000 அரிசி வேணும், கொண்டு வந்து கொடுங்க அப்படின்றாங்க. உடனே பார்த்தீங்கன்னா 10,000 அரிசியா அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஆரம்பிச்சிட்டாரு ஆச்சாரிய வினோபாவே. ஆனால் சர் ஜெகதீஷ் சந்திரபோஸ் அறிவியல் அறிஞர், அவர் மூளையில் டக்குன்னு ஒரு சிந்தனை உதிக்குது. 500 அரிசி கடன்னு என்றார். 500ஐயும் தராசில் நெருக்கிறார், 20 தடவை நெருக்கிறார். டக்குன்னு கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்துட்றார் ராமகிருஷ்ண பரமஹம்சர்கிட்ட. அவரும் வாங்கிக்கிறாரு. இவர் எண்ணிக்கிட்டே இருக்கிறார் வினோபாவே. இது பளிச்சுன்னு ஒரு சிந்தனை ஜெகதீஷ் சந்திரபோஸ் மனசில் உதிச்சது பார்த்தீங்களா? அந்த மூளையில் உதித்த சிந்தனைக்கு பேர் தான் வெள்ளைக்குள்ளா சிந்தனை, ஒயிட். இந்த கலர் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது புராணத்தில் சொல்லுவாங்க, விநாயகரும் முருகனும் சண்டை போட்டாங்க அப்படின்னு. அப்போ ஞானப்பழத்துக்கு சண்டை போடும்போது முருகன் உடனே என்ன பண்ணுறாரு அப்படின்னா, மயில் ஏறி உலகத்தை சுற்றி வந்தாருன்னு. ஆனால் விநாயகர் மூளையில் உதிச்சு பாருங்கள், பெற்றோர்களை சுற்றி வந்தால் போதும் அப்படின்னு தாய் தந்தையை 3 தடவை சுற்றி பழத்தை வாங்கிட்டார் பார்த்தீங்களா? அந்த விநாயகர் மூளையில் உதிச்சதுக்கு பேர் தான் வெள்ளைக்குள்ளா சிந்தனை. அடுத்தது சிவப்புக்குள்ளா சிந்தனை. சிவப்புக்குள்ளா சிந்தனை, ஒரு ஷூ கம்பெனி ஒரு தீவில் போய் ஷூ விற்கலாம்னு சொல்லி 2 ரெப்ரசன்டேட்டிவ் அனுப்புகிறாங்க. அந்த 2 விற்பனை பிரதிநிதிகளும் அங்கே போகிறாங்க. போனோடனே ஆள் பார்க்குறான், சார் இங்கே ஒரு பையிலும் காலில் செருப்பே போடலை, இங்கே ஒன்றும் வியாபாரம் ஆகாது அப்படின்னு, நீ ஃப்ளைட் ஏறி வாடான்ட்டாங்க. அடுத்த 2வது ஆள் ரெப்ரசன்டேட்டிவ் என்ன செய்கிறான், சார் இங்கே ஷோரூம் திறந்தீங்கன்னா பயங்கர கோடிக்கணக்கில் லாபம் சார் அப்படின்னு. எப்படியா அப்படின்னு, ஒரு பய கூட செருப்பு போடலை, நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணிடுவோம், ஷூவையும் செருப்பையும் இவங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் போட்டுக்கிடுவானுங்க, நல்ல சேல்ஸ் ஆகும் சார் அப்படின்னு. உடனே ஓகே வெரி குட் அப்படின்னு சொல்லி அவனை அங்கே கடையை திறன்னு சொல்லிட்டாங்க. இந்த 2வது ரெப்ரசன்டேட்டிவ்னுடைய மூளையில் உதிச்சது பார்த்தீங்களா, ஷூ இல்லாத இடத்துல ஷூவை கொடுக்கணும் அப்படின்னு. இதுக்கு பேர் தான் சிவப்புக்குள்ளா சிந்தனை. வரலாற்றில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கொலம்பஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க, அமெரிக்காவை கண்டறிந்தவர். கொலம்பஸ் 3 முறை முயற்சி பண்ணுறாரு, தோல்வி அடைஞ்சிறாரு. 4வது முறையாக ஸ்பெயின் நாட்டு இளவரசிகிட்ட போய் திரும்பவும் நான் கப்பல் பிரயாணம் பண்ணணும் அப்படின்னொடனே கூட எவனும் வரமாட்டேங்கிறான். அப்போ அவர் உடனே ஒரு மூளையில் அவருக்கு ஒரு ஐடியா உதிக்குது. என்ன சொல்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி சிறையில் இருக்கக்கூடிய கைதிகளை பூரா எனக்கு கொடுங்க, 214 கைதிகள் இருக்கிறாங்க, அடிமைகள், ஸ்லேவ்ஸ், அவங்கள பூரா கொடுங்க அப்படின்னு சொன்னோடனே இசபெல்லா, ஸ்பெயின் நாட்டு இளவரசி இசபெல்லா ராணி என்ன பண்ணிடுறாங்க, கொடுத்துட்றாங்க. அவங்கள கூப்பிட்டுட்டு போய் புயல் மலையெல்லாம் கடந்து அந்த பூகம்பத்தை எல்லாம் கடந்து அவர் கடைசியாக அந்த தீவு, அமெரிக்கான்ற தீவை கண்டுபிடிச்சார். கொலம்பஸ் மூளையில் உதிச்சு அந்த கைதிகளை கூப்பிடணுன்ற ஒரு சிந்தனை உதிச்சது பார்த்தீங்களா, அதுக்கு பேர் தான் சிவப்புக்குள்ளா சிந்தனை. மூளையில் பளிச்சுன்னு தோன்றக்கூடிய சிந்தனை. அதனால தான் ஒரு நல்ல கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சாச்சுன்னா கொலம்பஸ் மூளடா உனக்கு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த சிந்தனை சிவப்புக்குள்ளா சிந்தனை. அடுத்தது மஞ்சள் குள்ளா சிந்தனை. 1960-70களில் பார்த்தீங்கன்னா டிவியில் விளம்பரம் வரும், பெரியவங்களுக்கு தெரியும், வாஷிங் பவுடர் நிர்மான்னு சொல்லி சோப்பு பவுட்ரு. அந்த சோப்பு பவுடரை கண்டறிந்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா பிரகாஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரகாஷ் சிங். அவருக்கு மும்பை, அந்த காலத்தில் பம்பாய், அந்த மும்பையில் ஸ்வஸ்திக் ஆயில் மில்னு ஒன்று இருந்தது. அந்த ஸ்வஸ்திக் ஆயில் மில்லில் அந்த இதெல்லாம் ஆயிலை தயார் பண்ண பின்னாடி கழிவுகள் வெளியேறும். இந்த கழிவுலேருந்து ஏதாவது கண்டுபிடிக்கலாமா அப்படின்னு தினந்தோறும் முயற்சி பண்ணி பிரகாஷ் சிங் மூளையில் உதிச்சு கண்டுபிடிச்ச பவுடர் பேர் தான் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த நிர்மா சோப் பவுடர். ஸோ அவர் மூளையில் அந்த வேஸ்ட்டிலேருந்து ஏதாவது கண்டுபிடிக்கலாம்னு ஒரு சிந்தனை வந்தது பார்த்தீங்களா, அதுக்கு பேர் தான் மஞ்சள் குள்ளா சிந்தனை. அடுத்தது கருப்பு குள்ளா சிந்தனை.
கிருஷ்ணதேவராயர்னு ஒரு ராஜாவை பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த கதைகள் படிச்சிருப்பீங்க. அந்த ராஜாவினுடைய அரண்மனையில் விகடகவியாக இருந்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா தென்னாலிராமன். இந்த தென்னாலிராமன் ஒரு அழகான நாய் வளர்த்துட்டு வர்றாரு. கிருஷ்ணதேவராயர் பார்த்தீங்க அப்படின்னா கிளி வளர்த்துட்டு வர்றாரு. ஒரு நாள் இந்த நாய் வந்து அந்த கிளியை கடித்து சாப்பிட்டு போடுச்சு. கிருஷ்ணதேவராயருக்கு பயங்கர கோபம். என்னதான் நம்ம மந்திரி இல்லை இதில் சபையில் வந்து ஒரு விகடகவியாக இருந்தாலும் தான் ஆசையாக வளர்த்த கிளியை இந்த நாய் கடிச்சு பிடிச்சி, அதனால தென்னாலிராமன் அந்த நாயையும் எப்படியாவது கொன்றணும் அப்படின்னு சொல்லி சபையை கூட்டி தீர்மானம் போட்டார். எல்லாரும் உட்காந்துருக்கிறாங்க. அவர் சொல்கிறார், தென்னாலிராமா உன்னை இன்னைக்கு வந்து சிரச்சேதம் பண்ண போகிறான், நீ வந்து நாயோட நீயும் சேர்ந்து கொல்ல போகிறான் உன்னை அப்படின்னு. உடனே தென்னாலிராமனுக்கு சரிங்க ராஜா, நீங்கள் எப்படி வேணாலும் கொல்லுங்க, ஆனால் ஒன்று எனக்காக ஒரு வேண்டுகோள், நாயை எந்த முறையில் கொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அதே முறையில் என்னையும் கொன்றுங்க அப்படின்னு. ராஜா பார்த்தார், நாயை எப்படி கொல்றது நீயே சொல்கிறா அப்படின்ட்டார். தென்னாலிராமன் மூளையில் பளிச்சுன்னு உதிச்சது. நாய் வாழை பிடிச்சி ஒரே அடி அடிங்க ராஜா, செத்து போகும் அப்படின்ட்டார். நாய் வாழை பிடிச்சி அடிக்கலாம், தென்னாலிராமன் வாழை பிடிச்சி அடிக்க முடியுமா? தெரியாது. தென்னாலிராமன் தப்பிச்சான். தென்னாலிராமனுடைய மூளையில் உதிச்ச அந்த சிந்தனைக்கு பேர் தான் கருப்புக்குள்ளா சிந்தனை. அடுத்ததாக பச்சைக்குள்ளா சிந்தனை. ஒரு நாட்டில் ராஜா, எலி தொல்லை அதிகம், பயிர்களை பூரா நாசம் பண்ணுது. ராஜாவுக்கு மண்டை குடைச்சல், என்னடா பண்ணுறதுன்னு தெரில. ஒரு சட்டத்தை போட்டார், யாரெல்லாம் எலி பிடிச்சிட்டு வராங்களோ ஒரு எலிக்கு 100 ரூபா அப்படின்ட்டார். உடனே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் அடுத்த நாள் வயக்காட்டுக்கு போயிட்டானுங்க. பூரா போய் எலியை பிடிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. கொண்டு வந்து கொடுத்து 100 ரூபாயை வாங்கிட்டு போயிட்டான். இதை பார்த்துக்கிட்டே இருந்த ஒரு ஆள், சின்ன பையன், யோசனை பண்ணுறான், ஆகா எலியை பிடிச்சிட்டு போனால் 100 ரூபா, ஆனால் எலி பிடிக்காமல் நிறையா பேர் ஏமாந்து போய் திரும்பி வராங்களே அப்படின்ட்டு இவன் அதிகாலையில் எந்திரிச்சு என்ன பண்ணுறான் அப்படின்னு கேட்டிங்கன்னா, போய் வயக்காட்டுக்கு போய் இவன் சாக்கு நிறைய எலியை பிடிச்சிட்டு வந்துடுறான். பிடிச்சிட்டு வந்து வீட்டுக்கு முன்னாடி ஒரு பெட்டி கடை போட்டு ஒரு எலி 50 ரூபாயின்னு போடு மாட்டிட்டான். பார்த்தீங்கன்னா வர்ற ஆள் எலி பிடிக்காமல் ஏமாந்து போன முறை இவன்ட்ட வந்து 50 ரூபாயை கொடுத்துட்டு எலியை வாங்கிட்டு ராஜாட்ட போய் 100 ரூபாயை கொடுத்து எலியை கொடுத்து 100 ரூபா வாங்கிட்டு வந்துட்டாங்க. இந்த கடை போடணும்னு என்ன வந்துச்சு பார்த்தீங்களா, ஒரு எலியை விற்கணும்னு. அதுதான் அவன் மூளையில், அந்த பையன் மூளையில் உதிச்ச சிந்தனை, பச்சைக்குள்ளா சிந்தனை. அடுத்தது வந்து நீலக்குள்ளா சிந்தனை, கடைசி சிந்தனை. நீலக்குள்ளா சிந்தனைன்னு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முல்லா நசுருதீன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. மிகச்சிறந்த சுபி இலக்கியங்கள், இஸ்லாமிய இலக்கியங்களில் வரக்கூடிய நகைச்சுவையாளர். அவர்கிட்ட ஒரு கழுதை வளர்த்துட்டு வந்தார், சேட்டைக்கார கழுதை, முல்லா மாதிரியே சேட்டை பண்ணும். அது ஒரு நாள் வயலில் போய் மேய போயிடுச்சு. நல்ல பயிர்களை மேய்ஞ்சு கொளுத்து இருக்கிற போது எதிர்த்தாப்புல சிங்கம் வந்துருச்சு. சிங்கம் வந்தோடனே கழுதைக்கு கைகாலெல்லாம் நடுக்க வந்துருச்சு. ஆஹா என்னடா அப்படின்னு சொல்லிட்டு அது கொஞ்சம் பயந்து போய் நிற்கிது. இருந்தாலும் சமாளிக்கணுமே அப்படின்ட்டு சிங்கத்திட்ட பார்த்துட்டு, சிங்க மகாராஜா என்னை சாப்பிட போகிறீங்களா? பரவாயில்ல சாப்பிடுங்க, ஆனால் ஒரு கழுதையை சிங்கம் சாப்பிட்றதுக்கு சில வரைமுறை இருக்குது அப்படின்னு. அப்படியா, என்ன வரைமுறை சொல்லு அப்படின்னு. ஏற்கனவே முல்லா வீட்டு கழுதை நல்லா மூளை வேலை செய்யும். சொல்லுது, நீங்கள் ராஜா முன்னாடி இருந்து சாப்பிடக்கூடாது, எப்பயுமே கழுதையினுடைய பின்பக்கம் வந்து வாழை பிடிச்சி சாப்பிட்ணும், அதுலேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும் கறி அப்படின்னு. உடனே சிங்கம் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கழுதைக்கு பின்னாடி வந்துச்சு, வாழை பிடிச்சது, கழுதையினுடைய வாழை கவ்வு ஆரம்பிக்கும் போது கழுதை ஒரு உத விட்டது, சிங்கம் தூர போய் விழுந்துச்சு. அதை சமாளித்து எந்திரிக்கக்குள்ளேயும் கழுதை ஓடி போயிடுச்சு. இந்த கழுதையினுடைய மூளையில் உதிச்ச சிந்தனைக்கு பேர் தான் என்ன சிந்தனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீலக்குள்ளா சிந்தனை. ஸோ நான் சொன்ன வெள்ளை, சிவப்பு, மஞ்சள், கருப்பு, பச்சை, நீல சிந்தனைகள் பூரா உங்கள் மனசில் வந்திருக்கோம். சின்ன ஸ்டோரி மூலமாக சொல்லிட்டேன். இந்த 6 சிந்தனைக்குள்ளாக்களும் எட்வர்டு டி போனோ சொல்கிற இந்த சிந்தனைகள் எல்லாமே நம்ம குழந்தைகளுடைய மூளையினுடைய 6 தடங்களின் வழியே செல்லக்கூடிய கார்டெக்ஸ் பகுதியில் இருக்கக்கூடிய சிந்தனை. டக்குன்னு இப்போ காலில் ஒரு முள்ளு குத்திடுச்சுன்னா ஆன்னு கத்துறோம். நீங்கள் அந்த சிந்தனை வந்து பளிச்சுன்னு வரக்கூடிய அந்த மூளையினுடைய சிந்தனை, இந்த 6 சிந்தனைகள் பளிச்சுன்னு இதை கண்டுபிடிக்கலாம், இதை செய்யலாம், இதை பண்ணலாம் அப்படின்றது குழந்தைகள்கிட்ட இருக்குது. இந்த 6 சிந்தனைகளையும் மழுங்கடிக்கக்கூடியது எது என்றால், நம் கையில் இருக்கக்கூடிய இடியட் பாக்ஸ் என்று டெலிவிஷனை சொன்ன மாதிரி செல்ஃபோன். நீங்கள் தயவு செய்து பிள்ளை சாப்பிடல, தூங்கலை, சேட்டை பண்ணுறான், நம்ம அழகாக டிவி பார்க்கணும், நம்ம உட்காரணும் அப்படின்றதுக்காக இந்த அப்படி செல்லு வேடிக்கை பார்த்துக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா, உங்களுடைய குழந்தைகளுடைய மூளையின் வழியே செல்லக்கூடிய இந்த 6 சிந்தனைகளையும் நீங்கள் மழுங்கடிக்கிறீர்கள் என்று அர்த்தம். எனவே உங்கள் குழந்தைகளுடைய 6 சிந்தனைகளையும் நீங்கள் மழுங்கடிக்க வேண்டாம் என்றால் அவர்களிடம் செல்போன் கொடுப்பதை தவிர்த்து விடுங்கள். இதான் நான் சொன்ன மெசேஜ். இன்னைக்கு பார்த்த அத்துணை விஷயங்கள், கராத்தையிலேருந்து, யோகாவிலேருந்து, டான்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க அற்புதமாக செய்கிறாங்க. நீங்கள் 5ல் விளையாது 50ல் விளையாது சார்,
5 வயசில் அவனுக்கு பாருங்க ஒரு கிரேட் 1 கிரேட் 2ல இருந்து என்ன மாதிரி உடம்பு வளையுது, என்ன மாதிரி அருமையாக செய்கிறான் நம்ம குழந்தைங்க. நம்ம வயசில் திரும்பி பாருங்க, நம்ம செஞ்சிருக்க மாட்டோம். ஆனால் அதை ரசிப்பதற்கான குழந்தைகளினுடைய அந்த ரசனையை ரசிப்பதற்கு நமக்கு குழந்தை மனது வேண்டும். அந்த குழந்தை மனதை நீங்கள் இங்கே வந்து மேப்பிள் பியரில் உட்கார்ந்து ஆண்டு விழா ரசிச்சிங்கன்னா குழந்தை மனது. எனது அருமை நண்பர் சிறப்பு விருந்தினர் சொன்னாங்க, நான் குழந்தை பருவத்துக்கே போயிட்டேன் அப்படின்னு. குழந்தை பருவத்திற்கு குழந்தை மனதுடன் நீங்கள் இங்கே உட்கார்ந்தீர்கள் என்றால் உங்கள் குழந்தையினுடைய அத்துணை விஷயங்களையும் நீங்கள் ரசிப்பீர்கள். கண்கொள்ளா அந்த காட்சிகளை எல்லாம் மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்தி பாருங்கள். நமக்கு கிடைக்காத வாய்ப்பு நம்ம குழந்தைகளுக்கு கிடைத்திருக்கிறது. இந்த குழந்தைகளை நீங்கள் மெருகேற்ற வேண்டும் என்றால் நான் சொன்ன விஷயங்களை எல்லாம் நீங்கள் வீட்டில் அசை போட்டு பார்த்து உங்கள் குழந்தைகளுக்கு அவர்களுடைய தனித்திறமையை ஊக்குவீங்கள். அவனுக்கு டான்ஸ் பிடிக்குதா, பேச்சு பேசுகிறானா, எழுதுறானா, டிராயிங் வரைகிறானா, ஒரு விஷயத்தை விஷுவலைஸாக பண்ணி காட்சிப்படுத்துகிறானா, என்கரேஜ் பண்ணுங்க, தட்டி விடுங்க, அதுக்கு செலவு பண்ணுங்க, அவனை வந்து எனக்கு ஊக்கப்படுத்துங்க. இன்று ஊக்கப்படுத்தினால் இன்று ஊக்குவிற்பவர் கூட நாளை தேக்கு விற்பார் என்று சொல்லுவார்கள். எனவே உங்கள் குழந்தைகள் வைரங்கள் போல பட்டை தீட்ட தீட்ட ஜொலிக்க வேண்டும் என்றால் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே காரியம், அவர்கள் என்னவெல்லாம் செய்து கொண்டு இருக்கிறார்களோ அதற்கு சப்போர்ட் பண்ணுங்க. பள்ளிக்கூடத்திலிருந்து என்ன உங்கள் குழந்தைகளுக்கு இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று அவர்கள் உங்களிடம் வேண்டுகோள் வைக்கிறார்களோ அதற்கெல்லாம் நீங்கள் செவிசாய்த்து அவர்களுக்கு சப்போர்ட்டிவாக உதவிகரமாக இருங்கள். நம்ம குழந்தை சூப்பராக நம்மள்ட்ட இருந்து வருவான். இதற்கெல்லாம் தேவை நீங்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சி. அவர்களிடம் உங்கள் குழந்தைகளை நீங்கள் சுகமாக இருப்பதற்காக, உங்களுடைய தனித்துவம் அதாவது தனிமை பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக அவர்களிடம் செல்லை தேய்க்க சொல்லி அவர்களுடைய மூளையை மழுங்கடித்து விடக்கூடாது என்று சொல்லி இந்த அருமையானதொரு வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி நேரம் கருதி என்னுடைய இந்த சின்ன உரையை முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஆண்டு விழாவில் மேப்பிள் பியர் மிடில் ஸ்கூலுக்கு வருவதற்கு எனக்கு ஆர்வம் இருக்கிறது. அதற்கு பெற்றோர்கள் நீங்கள் ஊக்கப்படுத்த வேண்டும் என்று பலத்த கரவொலிக்கிடையே அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்து நல்லதொரு வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.